வெல்கம் டு 2D's vlog. இந்த சேனலோட ஃபஸ்ட்டு குக்கிங் வீடியோ என்னென்னா சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு தான். சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சிக்கனை வந்து நல்லா 3 to 4 டைம்ஸ் வந்து நார்மல் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி மஞ்சப்பொடி போட்டும் நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஏன்னா அப்படின்னா தான் வந்து சிக்கனோட அந்த பச்சை ஸ்மெல்லு வந்து நம்ம சமைக்கிறப்போ நம்மளுக்கு வந்து அடிக்காது. அதனால் நம்ம நல்லா மஞ்சப்பொடி போட்டும் 2 டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து 2 kg சிக்கனுக்கு வந்து 4 பெரிய வெங்காயம் எடுத்து அதை நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கணும். 3 தக்காளி எடுத்து அதையும் குட்டி குட்டியாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கணும். இதுக்கு வந்து 6 க்ரீன் சில்லி வந்து போடலாம். அடுத்து ஒரு கடாயில் நமக்கு தேவையான அளவு வந்து ஆயில் ஊற்றிக்கணும். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து கிரேவிக்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் சோம்பு, ரெட் சில்லி, பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை இதெல்லாம் போட்டு ஆயில் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க ஆனியனை வந்து அந்த ஆயிலில் போட்டு நல்லா ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ஆனியன் நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க க்ரீன் சில்லி, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், தேவையான அளவு உப்பு, சால்ட்டு போட்டு நல்லா அந்த ஆனியன் ப்ரௌன் ஆகிற வரையும் வதக்கிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க தக்காளி போட்டும் வதக்கிக்கணும். தக்காளி நல்லா வதங்கின பின்னாடி சிக்கன் கிரேவிக்கு தேவையான மசாலாஸ் வந்து போடணும். ஃபஸ்ட்டு வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி, ஜீரா பவுடர், சில்லி பவுடர் 2 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் வந்து டர்மரிக் பவுடர். மசாலா வந்து நல்லா வேகிறதுக்காண்டி லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வாங்கிட்டு வந்திருக்க சிக்கன் அதில் போட்டு நல்லா மசாலாவோட கிண்டி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் சிக்கன் வேகிறதுக்கு லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணி சிக்கனை வந்து 20 to 30 மினிட்ஸ் வந்து வேக வச்சுக்கணும். 20 to 30 மினிட்ஸில் சிக்கன் வந்து நல்லா வெந்துடும். சிக்கன் நல்லா வெந்ததும் நம்மளுக்கு வந்து கிரேவி வந்து எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னு நினச்சோன்னா அதில் கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து கொதிக்க வச்சு இறக்கணுன்னா சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆகிடும். ஃபைனலாக கொரியாண்டர் லீஃப் போட்டால் சிக்கன் கிரேவி ரெடி.